ஓம் அங்கையர்க்கண்ணம்மையே போற்றி. மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ் சப்பானி பருவம் பாடல் 8. சென்றிடு வாளிகள் கூலிகள் காளிகள் ஞாழியின் ஆளி என செருமலை செம்மலை முதலியர் சிந்தச் சிந்திட நந்திபிரான் நின்றுலன் ஓடலும் முன்னழகும் அவன் பின்னழகும் காணா நிலவு விரிந்திடு குறுநகை கொண்டு நெடும் கைலைக்கிரியின் முன்றிலின் ஆடல் மறந்து அமராடி ஒரு மூரிச்சிலை குனியா முறிப்பொருவச் சிலை கடை குனிய சில முளரி கணை தொட்டு குன்ற விலாளியை வென்ற தடாதகை கொட்டுக சப்பானி குடைநிழலில் புவிமகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பானி. பொழிப்புரை. தாயே அங்கையர்க்கண்ணி, உன்னால் செலுத்தப்பட்ட அம்புகள் பூதகணங்கள் காளிகள் நாய் மேலேறி வந்த சிங்கம் போன்ற போர் புரிகின்ற தலைவன் என்று சொல்லும்படி ஆகிய வைரவ கடவுள் முதலியவர்களும் சிதறியோடும் படியும் அவர்கள் வலிமையை தொலைக்கும் படியும் செய்தன. இதை கண்ட நந்திபிரான் நில்லாமல் ஓடினார். அவர் போர் செய்ய வரும்போது கொண்ட முக மலர்ச்சியும் பின்புறங்காட்டி ஓடும்போது இருந்த உடல் தளர்ச்சியும் கண்டு நீங்கள் நிலவு போல விரிகின்ற புன்சிரிப்பு காட்டினீர்கள். முன்பு நெடிய கைலை மலையின் முற்றத்தில் விளையாடுதலை மறந்து ஒரு வலிய வில்லை வளைத்து போரிட்டீர்கள். புருவமாகிய வில்லை வளைத்து தாமரை போன்ற கண்ணால் பானத்தை எய்து இமயமலையை வில்லாக கொண்டவரான சிவபெருமானை முன்பு வென்ற தடாதகை பிராட்டியே, உங்களது அழகான கைகளை தட்டி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். உங்களது வெண்கொற்ற குடையின் நிழலில் பூமி தேவியை வைத்து வளர்த்த தாயே அங்கையர்க்கண்ணி, உங்களது அழகான கைகளை தட்டி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். Meaning, O Goddess Ankayarkanni, the arrows you fired at the Putha Kanakal, the Kalis, Bhairavar, who is the dog-riding warrior-like lion, were defeated, and they were scattered. They lost their strength. Nandipan, who saw this, lost his hope, and ran away. You saw the smile on his face when he came to fight, and the exhaustion he had when he ran backwards, and you smiled like the rays of the moon on the highest peaks of Kailayamalai. You forgot how you once danced with Shivaperuman, and grew shy because you fought with him. You stopped shooting arrows, but bent your bow-like eyebrows and shot glances with your lotus-like eyes at Shivaperuman. O Goddess Thada Thakai Prati, you have attracted Shiva, who bent Meru mountain as his bow in battle. O Goddess Ankayarkanni, come and clap your beautiful hands, and grant us your grace. You make the Puma Devi thrive, and protect her under the shadow of your canopy. Come, and clap your beautiful hands, and grant us your grace.